Assalamualaikum warahmatullahi wabarakatuh. I am Barakat Nisha from Rohman Acupuncture Home. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். உங்களுடைய குழந்தைகள் சளி இருமல்னால ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறாங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளி இருமலை பற்றி பேச ஆரம்பித்தா பேசிக்கிட்டே போகலாங்க. ஆனால் இந்த வீடியோவை நான் 3 ஸ்டெப்ஸில் முடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸ்டெப் நம்பர் 1, அக்குபஞ்சர் பாயிண்ட். அதாவது கோல்ட் அண்ட் காஃபை பொறுத்தவரையும் நிறைய அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குங்க. ஆனால் உங்ககிட்ட நான் செலக்டிவாக 2 பாயிண்ட்ஸை கொண்டு வந்திருக்கேன். LU10. இந்த LU10 எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய உள்ளங்கையில் அமைஞ்சிருக்கு. கட்டை விரலுக்கு கீழ்ப்பகுதியில் உள்ளங்கையில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது LU1. இந்த LU1 நம்மளுடைய செஸ்ட்டுக்கு மேலே, அதாவது கழுத்து எலும்புக்கு கீழே இந்த பகுதியில் LU1 அமைஞ்சிருக்கு. இந்த LU1 ப்ரெஷர் கொடுக்கறதுனால மூச்சு திணறனால பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகளுக்கு இது சிறந்த ஒரு பாயிண்ட்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்பர் 2, சுஜோக் பாயிண்ட்ஸ். அதாவது சுஜோக் பாயிண்ட்ஸ் அப்படின்னா ஸ்லீப் தெரபின்னு சொல்லுவோம். இதுவும் ஒன் ஆஃப் த சைனீஸ் ட்ரீட்மெண்ட் தான். அதாவது இந்த ஸ்லீப் தெரபி குழந்தைகளுக்கு 100% சேஃபான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் அவங்களோட கையில் அழகாக நம்ம சீட்ஸை அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருவோம். இதனால் அவங்களுக்கு எந்த தொல்லையுமே இருக்காது. எப்படின்னா நம்ம சளி இருமல்னால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மிளகை யூஸ் பண்ணுவோம். மிளகை எடுத்து அந்த நுரையீரல் பகுதி, அதாவது நம்ம கட்டை விரலுக்கு கீழ்ப்பகுதியில் இதுதான் நுரையீரல் பகுதி. அந்த இடத்துல 2 பக்கம் நுரையீரல் இருக்கும். நடுவில் ஹார்ட் லொக்கேட்டட் ஆகிருக்கும். நம்ம பெரியவங்களாக இருந்தோம் அப்படின்னா தனித்தனியாக அப்ளை பண்ணி ஒட்டலாம். ஆனால் குழந்தைகளுக்கு அவ்வளோ மைன்யூட்டாக ஒட்ட முடியாதனால நம்ம மொத்தமாக சேர்த்தே ஒரு 5-6 மிளகை வச்சு அந்த இடத்துல மைக்ரோபாட் டேப்பை வச்சு நம்ம ஒட்டி விட்டுறணும். இதை அவங்க தூங்கி எந்திரிச்சிட்டணும். இதை எடுத்தால் நம்மளுக்கு